ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக இப்போ என்கிட்ட இருக்கிறது ரியல்மி GT Neo 3T. ஸோ பிக் பில்லியன் சேல்ஸில் வாங்கினது தான். ஆக்சுவலி இந்த ஃபோனில் வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம் இருக்குது. ஆக்சுவலி இதை வந்து யாருமே இன்னும் ஓப்பனாக பேசலை, ஆக்சுவலி எந்த யூடியூபரும். ஸோ நான் என்னென்னு காட்டுறேன், ஆக்சுவலாக பாருங்கள். ஸோ இதான் நம்மக்கிட்ட இருக்க ஃபோனு, பிளாக் மாடல். ஸோ இது வந்து டாப் வேரியண்ட், 8GB 256GB வேரியண்ட். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு பேக் பேனல் வைப்ரேஷன் இருக்குது. அது வந்து அதுக்கான ரீசனும் எனக்கு தெரியுது என்னென்ட்டு. லெட்ஸி இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள். ஏதாவது ஒரு சாங் ப்ளே பண்ணலாம். லெட்ஸி. ஓகே, ஓகேவா? ஸோ இப்போ வந்து சாங் ப்ளே ஆகுது. இப்போ வந்து இந்த வால்யூம் வந்து ஒரு ரைஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோனில் இங்கே இருக்குது, ப்ளஸ் இந்த இடத்துல டாப் சைடு இந்த இடத்துல வந்து ஃபோன் வந்து வைப்ரேஷன் இருக்குது இந்த இடத்துல, ஓகேவா? ஸோ இது வந்து பெரிய ஒரு அன்கம்ஃபர்டபுள் ஃபீலாக இருக்குது ஆக்சுவலாக ஃபோன் யூஸ் பண்ணும்போது. நம்ம கேம் ஆடும்போது கூட இது வந்து அந்த லெஃப்ட் ஹேண்டில் வந்து வைப்ரேஷன் நல்லாவே இருக்குது. அது வந்து ரியல்மி வந்து இதை கொஞ்சம் பார்க்கணும் ஆக்சுவலாக. இது என்னென்னா ஸ்டீரியோ ஸ்பீக்கர்னால என்ன ஆகுதுன்னா டாப்பில் இருக்க ஸ்பீக்கர் வந்து அந்தளவு கொஞ்சம் இதுவாக இல்லை. ஸோ அதனால் அந்த இங்கே இருக்க ஸ்பீக்கர் வந்து வைப்ரேஷன் ஃபீல் ஆகுது. ஸோ மேபி இந்த ஸ்பீக்கரை மட்டும் அவங்க சுவிட்ச் ஆஃப் பண்ணுற மாதிரி கொடுத்தாங்கன்னா தென் இந்த ஸ்பீக்கர் மட்டும் எனேபிள் ஆகிற மாதிரி கேமிங்கோ இல்லை சாங்ஸ்க்கோ அந்த மாதிரி பண்ணும்போது இந்த வைப்ரேஷன் ஸ்டாப் பண்ண முடியும். இப்போ ஹார்ட்வேரில் வந்து அவங்களால எதுவும் பண்ண முடியும்னா சாஃப்ட்வேர் மூலம் இதை வந்து ட்யூன் பண்ண முடியும்னா, ஸோ அதுதான் ஒரே ஒரு வழி. லெட்ஸி அது வந்து அவங்க பண்ணுறாங்களா இல்லையான்ட்டு.